ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராதி டெய்லரிங். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பவர் மிஷின் எப்படி வந்து இயக்கலாம் அப்படிங்கிறத கிளியராக பார்க்க போகிறோம். பவர் மிஷினில் பார்த்திங்கன்னா என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் அதை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கிளியராக பார்க்க போகிறோம். மிஷினில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா பிளக் பாயிண்ட் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் மிஷினோட பேக் சைடில் பிளாக் கலரில் இருக்கும். சரிங்களா? இப்போ மெஷின் வந்து நம்ம ஆன் பண்ணணும் அப்படின்னா இந்த சுவிட்சை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இந்த சைடில் பாருங்கள், நம்மளுக்கு லைட் எரியும். சரிங்களா? பி அப்படிங்கிற லெட்டர் வந்து நம்மளுக்கு காமிக்கும். பி அப்படிங்கிற லெட்டர் எதை குறிக்குது அப்படின்னா பொசிஷன். சரிங்களா? பொசிஷன் அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு நீடில் வந்து கீழ்ப்பக்கம் இருக்கிறத காமிக்கும். சரிங்களா? நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த நீடிலானது இப்படி கீழ்ப்பக்கமாக வந்து ஸ்டாப் ஆயிரும். இதுவே வந்து மேல் பக்கம் டேஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நீடில் பாருங்கள் இந்த மாதிரி மேல் பக்கத்தில் ஸ்டாப் ஆயிரும். நம்மளுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிறதா பெட்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிளாத் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறப்ப கிளாத்தில் நீடில் வந்து குத்தி இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு கிளாத் நழுகாமல் இருக்கும். சரிங்களா? அதனால் கீழ்ப்பக்கத்தில் நீடில் இருக்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து அப்படின்னு கீழ்ப்பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் அப்படின்ட்டு ரெண்டு சிம்பிள் இருக்கும். நம்ம ப்ளஸ்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்பீடை வந்து அதிகரிச்சுக்கலாம். மைனஸை வந்து ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்பீடை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா 30ல் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் ஹை ஸ்பீடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நைட்டி இது மாதிரி ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, நேர் லைனில் வந்து தையல் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 35 கூட வச்சுக்கலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப 25லேருந்து 30க்குள்ளே நம்ம ஸ்பீடு தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். அது வந்து போதுமானது. தேவைப்பட்டால் நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கலாம், தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் குறைச்சிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கீழ்ப்பக்கத்தில் பாருங்கள், இது மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளேட் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு பேக் ஸ்டிச் போடுறதுக்காக. நம்ம தையல் வந்து ஆரம்பிக்கும் பொழுதும் சரி, தையல் முடிக்கும் பொழுதும் சரி, டபுள் ஸ்டிச் போட்டோம் அந்த இடத்துல அப்படின்னா தான் தையல் வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்காக இந்த பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. பிளேட் வந்து மேல் பக்கமாக இருக்கும் பொழுது தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக போகும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஃபுட்டை ப்ரெஸ் பண்ணும் பொழுது பேக்கில் வந்து ஸ்டிச்சஸ் வரும். சரிங்களா? மறுபடியும் விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக தையல் போயிட்டே இருக்கும். லைட்டாக பேக் ஸ்டிச் வேணும்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. உங்களுக்கு லைட்டாக வந்து இவ்வளோ தூரம், சரிங்களா, ஒரு 1 இன்ச்சஸ் அளவுக்கு உங்களுக்கு பேக் ஸ்டிச் வந்து இது மாதிரி விழுந்துடும். இது வந்து அதுக்காக தான் இந்த பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு தான் இது மாதிரி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த வீலை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணணும். சரிங்களா? இந்த வீலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 5 அளவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த 5 அளவுகளில் தையல் வந்து நம்ம சின்னதாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரினா நீங்கள் 2.5 இன்ச் 2.5 வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து சரியானதாக இருக்கும். இதுவே உங்களுக்கு பெரிய தையலாக வேணும், நீங்கள் வந்து சுடிதார் ஸ்டிச் பண்ணுறீங்க, நைட்டி வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, தையல் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 3.5 கூட வச்சுக்கலாம். அதுவே வந்து பிரிக்கக்கூடிய தையல், நம்ம ஹெம் பண்ணுறதுக்காக தையல் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 5 இன்ச் வச்சு கூட நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்ம வந்து தையல் பிரிக்கிறதுக்கு. இது மாதிரி வீலை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு ஒரு கிளாஸ் இருக்கும். சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா நம்ம மிஷின் ஆன் பண்ணி ரன் பண்ணும் பொழுது இந்த இடத்துல ஆயில் வந்து ரன் ஆகிட்டுருக்கும். சரிங்களா? உள்ள ஆயில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து மேலே நம்மளுக்கு தெரியும். ஆயில் வந்து லோ ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல ஆயில் வராது. அதை வச்சு நம்ம வந்து கவனிச்சிக்கலாம். அடுத்தது இந்த கிளாஸ் வந்து க்ளீனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆயில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கிளாஸ் வந்து மங்கலாயிருச்சு, அதாவது அழுக்கு படிஞ்ச மாதிரி மங்கலாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு ஆயில் வந்து ரொம்ப மங்கலாயிருச்சு, அழுக்கு படிஞ்சிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கிளாஸ் வந்து நம்ம பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆயில் வந்து கீழ் சைடில் ஓப்பன் பண்ணி பார்க்காமலே இந்த கிளாஸை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இது வந்து நூல் சுற்றுறது. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம நூல் ஃபிட் பண்ணி இந்த இடத்துல சுற்றுவோம். இதை ஃபைனலாக நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்படியே கீழ் சைடில் வந்தோம் அப்படின்னா டென்ஷன் ஷெட்டு. சரிங்களா? இந்த டென்ஷன் செட்டு தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? இது சரியாக இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு நூல் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து டைட்னஸ் கொடுக்கும். இந்த டைட்னஸ் சரியாக இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு தையல் வந்து ஃபிட்டாக வரும். சரிங்களா? அதே போல் பாபின்லையும் அதே டைட்னஸ் சேம் சைடில் இருக்கணும். மேலே டென்ஷன் செட்டில் நூல் எவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் கீழ் சைடில் பாபின் வந்து நூல் எவ்வளோ டைட்டாக இருக்குது
சேமாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு தையல் வந்து சேமாக வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் லூப் அடிக்கிற விஷயங்கள் நிறைய நடக்கும். தையல் சரியாக வராது. சரிங்களா? ரொம்ப லூஸாக இருந்தது மேல் பக்கம் நூல் அப்படிங்கிற பட்சத்தில் கீழ்ப்பக்கத்தில் நம்மளுக்கு வந்து லூப் அடிக்கும் தையல். சரிங்களா? அப்போ மேல் பக்கத்தில் இந்த செட்டை வந்து நல்லா அப்படி டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைட்னஸ்க்கும் ஒவ்வொரு டைம் தையல் ஓட்டி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நம்ம சரியாக டைட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் லைட்டாக லூஸ் பண்ணி பாருங்கள். அப்போவே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளங்கள் வந்து சரியாயிரும். இதுவும் உங்களுக்கு சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் பாபினில் சரி பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே சரி பண்ணி சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சைடில் பாருங்கள் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். சரிங்களா? இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரூ கிடைக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்க்ரூ வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டென்ஷன் செட் வந்து வெளியில் வந்துடும். சரிங்களா? இந்த செட்டை கரெக்டாக வந்து நம்ம ஃபிட்டிங்காக, அதாவது இது டைட் ஆகிற மாதிரி, இது நம்ம ரொம்ப டைட் பண்ணியும் இது டைட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு ஒன்று டென்ஷன் செட்டை வந்து மாற்றிடுங்க. அப்படி மாற்றலை, செட்டு நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் டைட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் வெளியில் இழுத்து வச்ச மாதிரி நம்ம வந்து டைட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஃபிட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம செட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த ஸ்க்ரூ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டை ஃபுல்லாக வெளியில் எடுத்து லைட்டாக வெளியில் வச்ச மாதிரி நீங்கள் டைட் பண்ணிட்டீங்க, இந்த நெட்டை டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த செட்டு வந்து சரியாக அமைஞ்சிக்கும். இந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூல் வந்து சரியாக கோர்த்துருக்கணும். அடுத்து பாருங்கள், இந்த இடத்து கீழ் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்து ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு குத்தல் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பட்டன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஒரு குத்தல் வந்து இந்த இடத்துல விழுகும். நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நம்மளுக்கு எல்இடி பல்ப் வந்து கொடுத்துருக்காங்க கீழ் சைடில். இதற்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸ்விட்ச் பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், மீடியம்லேயும் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி இந்த லைட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட், இந்த ஃபுட் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப மட்டும்தான் வந்து இந்த பல்லோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வந்து கீழ்ப்பக்கத்தில் இருக்கணும். சரிங்களா? மற்ற நேரங்கள், அதாவது நம்ம பாபினில் நூல் சுற்றுறப்பவோ அல்லது சும்மா நம்ம மிஷின் வந்து ஃப்ரீயாக இருக்கும் பொழுதோ பாருங்கள் இந்த சைடு பாருங்கள் ஒரு கைடு இருக்கும். சரிங்களா? இந்த ஃபுட் நேர் மேலே பார்த்தீங்கன்னா இந்த கைடு இருக்கும். இந்த கைடை வந்து மேல் பக்கமாக அப்படி எடுத்துட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கும். கீழ்ப்பக்கம் விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே வந்து பதிஞ்சு இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து மேல் பக்கம் தூக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம், அதாவது நூல் சுற்றுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பல்லு வந்து தேய்மானம் ஆகாமல் இருக்கும். மற்ற நேரங்களில் பார்த்தா நம்ம கிளாத் வந்து இடையில விடுறோம் அப்படிங்கிறதுனால பல்லு வந்து அதிகம் தேய்மானம் ஆகாது. நார்மலாக இந்த ஃபுட்டும் பல்லும் ஜாயிண்ட் ஆகிறப்ப நம்மளுக்கு உராசி அந்த இடத்துல தேய்மானங்கள் அதிகம் ஆயிரும். இதனோட விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணும் பொழுது நூல் இலைகளை வந்து இழுத்து விட்டுரும். சரிங்களா? அதனால் தையலும் நம்மளுக்கு சரியாக வராது. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. மெஷினுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பெடல் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கன்னா இந்த இடத்துல ஃபுட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபுட் வந்து மேல் பக்கமாக தூக்குறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம இப்படி லைட்டாக வலது காலால் ப்ரெஸ் பண்ணும் பொழுது தானாகவே பாருங்கள் இந்த ஃபுட் வந்து மேல் பக்கமாக எழுந்திருக்கும். நம்ம கிளாத் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு டேர்ன் பண்ணுறோம், திருப்புறோம் அப்படிங்கிற பட்சத்தில் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டாலே நம்மளுக்கு ஃபுட் எழுந்திருக்கும். கிளாத்தை நேராக நம்ம ஈஸியாக திருப்பிக்கலாம். அதுக்காக நம்ம இந்த மாதிரி இந்த பெடலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து பாருங்கள் கீழ்ப்பக்கம் மிஷினோட ஃபுட் இருக்குது. சரிங்களா? இந்த ஃபுட் பாருங்கள் நம்ம தேவையான இடத்துல வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட் வந்து நம்ம வசதிக்கு ஏற்ப, சரிங்களா, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் லெஃப்டில் வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணி நம்ம லெஃப்டில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இன்னும் ரைட்டில் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்க்ரூவை ரெண்டையும் கழட்டிட்டு நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி ரைட்டில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் பாருங்கள் மேலே வந்து ஒரு கம்பி மாதிரி கொடுத்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நம்ம ப்ரெஸ் பண்ணும்பொழுது மேலே வந்து ஒர்க் ஆகிறதுக்காக. பாருங்கள் நம்ம லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதுமானது. ரொம்ப ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்லோவாக வந்து மூவ் ஆகும். சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகும். இந்த ஸ்பீடு தான் நம்ம வந்து இங்கே வந்து சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஸ்பீடு நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதிகமாக வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து குறைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதுமானது.
ஃபுட்டை வந்து முன்னாடி ப்ரெஸ் பண்ணும்பொழுது மிஷின் வந்து ரன் ஆகும் சரிங்களா. பேக்கில் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மிஷின் வந்து ஸ்டாப் ஆகிக்கும், ரன் ஆகாது. நம்ம தேவைப்பட்டால் மட்டும் முன்னாடி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி முன்பக்கமாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நம்ம பேக் சைடில் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே மிஷின் வந்து ஸ்டாப் ஆகிக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், மிஷினுடைய பேக் சைடில் ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கு. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா மெஷினை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் அல்லது ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னாலும் மெஷினை வந்து நம்ம இப்படி சாய்க்கும் பொழுது பாருங்கள் கரெக்டாக அந்த ஸ்டிக்கில் போய் இந்த மாதிரி உட்காந்துக்கும் மிஷின் சரிங்களா. கீழே வந்து நம்ம பலகை வந்து ஸ்க்ராட்ச் ஆகாத அளவுக்கு கரெக்டாக அந்த ஸ்டீலில் வந்து உட்காந்துக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்டீல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஆயில்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஆயில் டேங்க்கில் ஆயில் இருக்கும் சரிங்களா. இதில் ஹை லோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஹை ஃபுல்லாக ஊற்றாட்டி கூட லோவுக்கு கீழே போகாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்ம ஆயில் சேஞ்சிங் பற்றி முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த இடத்துல நம்மளுக்கு E6 அப்படின்னு காமிச்சுது அப்படின்னா நம்மளுக்கு EB வந்து சரியாக வரலை, பவர் வந்து சரியாக வரலை, கனெக்ஷன் சரியாக இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நீங்கள் கனெக்ஷன் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் சரிங்களா. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து EBயை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆன் பண்ணலாம். இப்போ நம்ம EB வந்து செக் பண்ணிட்டோம், கரண்ட் சரியாக வருதா அப்படிங்கிறத ப்ளக்கை வந்து செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து மிஷின் ஆன் பண்ணுங்கள். இப்போ மிஷின் ஆன் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக வந்து பொசிஷன் வந்து சரியாக காமிக்குது. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மிஷின் தயாராகிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இதே இடத்துல E1 அப்படின்னு காமிச்சுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு நூல் வந்து சிக்கி இருக்குது, நூல் வந்து எங்கேயும் மாட்டி இருக்குது, தையலுக்கு வந்து தயாராக இல்லை மிஷின் அப்படிங்கிறது அர்த்தம். இதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இது மாதிரி டேபிளுக்கு அடியில் லெஃப்ட் சைட் பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு ட்ரா இருக்கும் சரிங்களா. இந்த ட்ராவில் நம்ம நூல்கண்டு, லெட்டு பாருங்கள், இது மாதிரி பட்டா ஊசி, இது மாதிரி நீடில், நம்மளுக்கு தேவையான திங்ஸஸ் சரிங்களா. நம்ம டக்குன்னு எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன டூல்ஸையும் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த ட்ரா வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடில் பாருங்கள், இது மாதிரி பாபின் வந்து நம்ம நூலில் ஒரு 4-5 கலர் தேவைப்படுது ஒரு ப்ளவுஸ்க்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி நம்ம சுற்றி இந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கிளாக இருக்கிறனால நம்மளுக்கு உருண்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். மார்க்கர் பார்த்திங்கன்னா இந்த சைடில் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல நம்ம கட்டரை வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த சைடில் வச்சிட்டோம் அப்படின்னாலோ இல்லை இந்த சைடு வச்சிட்டோம் அப்படின்னாலோ எடுக்க சிரமமாக இருக்கும். பட் இந்த இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி சென்டரில் வந்து கட்டரை வச்சுருங்க. அடுத்தது நம்ம சிசர் வந்து வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம சிசர் வைக்கணும். வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல தான் வந்து யூஸ் பண்ணுறேன். எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டவல் வந்து வச்சுக்குவேன். அதுக்கு மேலே தான் வந்து சிசர் வைப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த சிசர் டைரெக்டாக இந்த இடத்துல படும்பொழுது ஸ்க்ராட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆக மிஷின் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கும், தேய்மானம் கொடுக்கும் சரிங்களா. இந்த பெயிண்ட் வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு வந்து நம்மளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் வைக்கும் பொழுதும் எடுக்கும் பொழுதும் சவுண்டு ஒராசுற சவுண்டு வந்து வரும் சரிங்களா. அதுக்காக தேய்மானம் ஆகும். அதனால் எப்போவுமே நான் இது மாதிரி டவல் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து சிசர் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறது. உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல மேலே வந்து இது மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. சில மிஷின் பாருங்கள் எப்படி வந்து ஸ்பாஞ்ச் வந்து ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துருங்க, நூல்கண்டு எடுத்துகிட்டு இந்த கேப் வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இந்த ஹோல் வழியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேப் வச்சு ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம த்ரெட்டை வந்து இதில் செட் பண்ணிக்கலாம் சரிங்களா. இப்போ நம்மளுக்கு ஸ்பாஞ்ச் இந்த இடத்துல நகராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பின் வந்து நம்ம எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுவோம். கிளாத் வந்து நகராமல் இருக்கிறதுக்கு இந்த பின் எப்போவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த பின் எப்படி சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி நம்ம ஸ்பாஞ்ச் வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இந்த அட்டாச் பண்ண ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி நம்ம குத்தி வச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பின் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் சரிங்களா. ரெண்டாவது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு பக்கத்தில் வச்சுட்டு நம்ம தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஸ்பாஞ்சில் வந்து நம்ம குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பவர் மிஷின் பார்ட்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி பார்த்துருக்கோம்.
பவர் மிஷினில் எப்படி வந்து நூல் கோர்க்கணும் அப்படிங்கிறதையும், மிஷினில் எப்படி வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் டச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய மற்ற வீடியோஸ்கள் பார்க்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.